ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தோஷ். நம்ம சேனல் தமிழ் 360 உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐஃபோன்ஸுக்கு வந்து எப்படி ரிங்டோன் வந்து நம்மளால் ஈஸியாக செட் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்குறோம். ஓகேங்களா? ஐஃபோன்ஸ்க்கு நார்மலாக நம்ம ரிங்டோன் செட் பண்ணால் நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, ஒன்று ஐடியூன்ஸ் வச்சு செட் பண்ணலாம். அப்படின்னா லேப்டாப்பில் ஐடியூன்ஸ் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஸோ நமக்கு பிடிச்ச ஃபார்மேட்டை அதை எக்ஸ்போர்ட் பண்ணி நமக்கு எவ்வளோ செகண்ட்ஸ் தேவையோ கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை சேவ் பண்ணிவிட்டு ஒரு ஃபார்மேட் மாற்றிட்டு நம்ம ஃபோனை கனெக்ட் பண்ணி நம்ம சிங்க் பண்ணோம்னா நமக்கு வந்து ஐடியூன்ஸ் கிடச்சிரும். ஸோ அதை வந்து நம்ம ரிங்டோனாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி தான் நாம் நினச்சிட்ருப்போம். சில பேர் பார்த்திங்கன்னா இவ்வளோ ப்ரொசீஜர் பண்ணி நான் ரிங்டோன் செட் பண்ணுமா, எனக்கு அது தேவையே இல்லை, எனக்கு வந்து டிஃபால்ட் டோனே ரொம்ப பிடிச்சிருக்கு, செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. சில பேருக்கு வந்து எனக்கு செட் பண்ண தெரியல, ஸோ அதனால் டிஃபால்ட் ரிங்டோனே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றாங்க. ஸோ ஓகேங்களா, பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம இந்த வந்து ஐடியூன்ஸ் இல்லாமல் கம்ப்யூட்டர் இல்லாமல் எப்படி நம்ம ஃபோனை மட்டுமே வச்சு நம்ம எப்படி வந்து ஈஸியாக வந்து நம்ம செட் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு நம்ம என்ன பண்ணோன்னா, நமக்கு வந்து டிஃபால்ட்டாக ஒரு அப்ளிகேஷன் ஒன்று மொபைலே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, அந்த அப்ளிகேஷன் வந்து இருக்கான்னு ஃபஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. இந்த அந்த அப்ளிகேஷன் அந்த கரேஜ் பேண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா, அந்த அப்ளிகேஷன் வந்து உங்கள் ஃபோனில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மோஸ்ட்டாக ஐஃபோன் எல்லாத்துலேயுமே டிஃபால்ட்டாக அந்த அப்ளிகேஷன் இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்பேஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கு, நான் யூஸ் பண்ணுறது அந்த அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஃபோல்டரில் க்ரியேட் பண்ணி மூவ் பண்ணிடுவாங்க. சில பேர் அன்இன்ஸ்டாலும் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து ரிங்டோன் நீங்கள் செட் பண்ணணும் உங்கள் மொபைல்னால் கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷன் தேவை. ஓகேங்களா, கரேஜ் பேண்ட். ஓகேங்களா, வேறு எந்த ஒரு எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனும் நீங்கள் வேறு எதுவுமே நீங்கள் டவுன்லோட் பண்ண தேவையில்ல. தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன்ஸ் எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் ஐஃபோன் அப்ளிகேஷனும் உங்களுக்கு என்ன டிஃபால்ட் இருக்கோ அந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக இப்படி இருக்காது. நான் ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா, இதில் வந்து நிறைய பேண்ட்ஸ் இருக்கும். ஓகேங்களா, நீங்கள் வந்து எல்லாத்தையுமே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ட்ரம்ஸ், மியூசிக்ஸ், அதை நம்ம பழைய சிஸ்டம் பார்த்த மாதிரி எல்லாமே அப்படியே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம எதில் வந்து ரிங்டோன் செட் பண்ணுற போகிறோம்னு பார்த்திங்கன்னா, இந்த ஆடியோ ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்திங்களா. யூஸ் மைக்ரோஃபோன் டு ரெக்கார்டு யுவர் வாய்ஸ் ஆர் எனி சவுண்ட். நம்ம வந்து இதில் தான் வந்து நம்ம ரிங்டோன்ஸ் வந்து ஈஸியாக செட் பண்ண முடியும். ஓகேங்களா, மற்றலையும் செட் பண்ணலாம், எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் எப்படின்னு சொல்கிற மாதிரிங்க, நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்களேன். இதோட யுவை ஃபஸ்ட் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி கொடுங்க, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஜஸ்ட் நீங்கள் ஓகே கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்தோடனே என்ன பண்ணுங்கள், இங்கே மேலே நீங்கள் லெஃப்ட் சைடில் நம்ம இந்த வீடியோ ஸ்லைடில் லெஃப்ட் சைடில் இருக்க கார்னர் இருக்க அப்ளிகேஷன்ஸை பாருங்களேன். அதில் வந்து ஃபஸ்ட் அப்ளிகேஷன் வந்து சேவ் பண்ணுறதுக்காக, செகண்ட் இருக்க அப்ளிகேஷன் வந்து ஜஸ்ட் யூஐ மாற்றி விட்டுரும், நமக்கு வெளியே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. நம்ம மற்ற பேண்டுக்கு போகணும், அதை மூவ் பண்ணுறோம். தேர்ட் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீன் போய்ட்டு நமக்கு வந்து அந்த மைக்ரோஃபோன் ரெக்கார்டிங் ஆப்ஷன்ஸ்க்காக வந்துடும். அதுக்கு நெக்ஸ்ட் இருக்க ஆப்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சிம்பிள் பதிலாக தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஜஸ்ட் பேஸ், வால்யூம், அந்த சாங்கோட ஒரிஜினலை தவிர எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர்ஸ் ஆட் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி சில எஃபர்ட்ஸும் இருக்கும், சில ராக்கிங் எஃபர்ட்ஸ், பேஸ், சில பேருக்கு மெலோடியாக வேணும். அந்த மாதிரி எஃபர்ட்ஸும் நம்ம டிஃபால்ட்டாக இருக்கிறத விட தேவைன்னா மாற்றிக்கலாம். அதே மாதிரி சென்ட்ரலில் இருக்க ஆப்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா சாங்கை வந்து ப்ரீவியஸாக முன்னாடி போகிறதுக்கும், ப்ளே பண்ணுறதுக்கும், ஸ்டாப் பண்ணுறதுக்கும், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெட் கலர் ஸ்டாப் பண்ணுறது. அதுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு சிம்பிள் இருக்குது பார்த்திங்கன்னா, ட்ரையாங்கிள் மாதிரி போட்டு அதில் ஒரு சின்ன ஆரோ போட்டிருக்காங்க பார்த்திங்கன்னா. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒவ்வொரு செகண்டுக்கும் ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஸோ ஐடியலி நம்ம ரிங்டோன் செட் பண்ணுறப்போ அந்த ஆப்ஷன் டிசேபிள் பண்ணியிருக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா தேவையில்லாமல் அந்த ஒரிஜினல் டோனில் நல்ல ஒரு டிக் ஒரு சவுண்டு வர நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா, அது வந்து ஒரிஜினல் கிளாரிட்டிக்கு ரொம்பவே ஸ்பாயில் பண்ணும். ஸோ அதனால் அதை எடுத்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ரைட் சைடில் இருக்க லாஸ்ட் 3 ஆப்ஷன்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரோ மார்க் போட்டிருக்காங்க பார்த்திங்கன்னா, அது வந்து ரிவர்ஸ். ஸோ ஒரு அப்ளிகேஷன் ஒரு சாங்கில் வந்து நம்ம ஒரு பர்டிகுலர் பார்ட் எடிட் பண்ணிட்டோம், ஆனால் நம்ம அது மூவ் பண்ணுறப்ப தெரியாமல் மற்ற சாங்ஸும் மூவ் ஆகிடுச்சுன்னா எனக்கு வந்து ரிவர்ட் பண்ணணும். ஸோ இது வந்து ரிவர்ட்காக. நெக்ஸ்ட்டு சென்டராக இருக்குது பார்த்திங்கன்னா ஒரு ஓவை வந்து ஸ்லாண்டாக போட்ட மாதிரி இருக்குது பார்த்திங்களா. இது வந்து எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து எப்படி வந்து ஒரு ஃபைலை ப்ரௌஸ் பண்ணி இங்கே கொண்டு வர போகிறீங்க, எந்த ஃபைலை நீங்கள் எடிட் பண்ண போகிறீங்க, அதுக்கு ப்ரௌஸ் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ஆப்ஷன் தான் அது. லாஸ்ட்டாக இருக்குது பார்த்திங்கன்னா செட்டிங்ஸ். இதில் வந்து நீங்கள் மைக்ரோஃபோன், சிக்னேச்சர், ஃபேட் இன் ஃபேட் அவுட், அட்வான்ஸ் செட்டிங்ஸ் வேறு எப்படி இருக்கோ அது வந்து ஹெல்ப்பும் இதில் தான் இருக்கும். ஓகேங்களா, இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து வாங்க நம்ம எப்படி வந்து சாங்கை செட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சில சாங்ஸ்லாம் நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அந்த சாங்ஸ் எல்லாம் இப்போ நான் உங்களுக்கு எடுத்து நான் காட்டுறேன். நான் இப்போ ப்ரௌஸ் ஆப்ஷன் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து டிஃபால்ட்டாக இதெல்லாம் ஐடியூன்ஸுங்க. இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சிஸ்டம் மூலிமா டிஃபால்ட்டாக சில அப்ளிகேஷன்ஸ் இருக்கும் பார்த்திங்களா. இது எல்லாமே தேவைன்னா நம்ம எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே பார்ஸ் இருக்குது பார்த்திங்களா. ஒவ்வொரு பாருமே 2 செகண்ட்ஸ் கிட்ட ஈக்குவலண்ட்டாக இருக்கும். ஸோ ஓகேங்களா, இதில் எல்லாமே ஒரு சவுண்ட் டிஃபால்ட் சவுண்ட்ஸாக எல்லாமே இருக்கும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவையான ஃபைல் நான் எனக்கு ஒரு ஃபைல் வச்சுருக்கேன், எனக்கு அந்த பாட்டு தான் எனக்கு ரிங்டோனாக வேணும்னு நினைக்கிறவங்க நெக்ஸ்ட் வந்து ஃபைல்ஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ப்ரௌஸ் ஐட்டம்ஸ் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட பாத்துக்கு போயிடும். நீங்கள் வந்து இது ரீசெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்துடும். நீங்கள் அது தேவையில்லாமல் இங்கே ப்ரௌஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு வெளியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் லெஃப்ட் சைட் கிளிக் பண்ணுறப்போ உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸும் லொக்கேஷன்ஸ் எல்லாமே எனேபிள் ஆகும். ஒன் ட்ரைவ் க்ளவுடில் சில பேர் வச்சுருப்பாங்க, சில பேர் அவங்க ஃபோன்லேயே டிஃபால்ட்டாக வச்சுருப்பாங்க. லொக்கேஷன்ஸ் வேறு ஏதாவது இருக்கும், திரும்ப டெலிட் பண்ண ஃபைல் அந்த மாதிரி எது இருந்தாலும் அவங்க எடுத்துகிட்டு, நான் வந்து என்னோடய ஐஃபோனில் தான் வச்சுருக்கேன். ஸோ நான் ஐஃபோனில் போனீங்கன்னா இங்கே வந்து எனக்கு கீ நோட்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இதில் போனால் மியூசிக்குள்ளே போனீங்கன்னா எனக்கு வந்து ஃபைல் இருக்கும்.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து அந்த ஸ்கேமோட மியூசிக். இப்போ ஸ்கேம் 1992 ஒரு சீரிஸ் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதோட மியூசிக் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் பீட் அந்த டோன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள்ஸ் ஒரு சீரிஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்களா, அதில் வந்து இருக்க ஒரு பாட்டு. ஓகேங்களா, நான் வந்து அந்த பெரிய பாட்டை எடுத்துக்கிறேன். நான் எடுத்து இங்கே சூஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் இதை கிளிக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் இப்போது இதை கிளிக் பண்ண உடனே எனக்கு அந்த சாங் ப்ளே ஆகும். நான் அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி நான் என்னோடய ரெக்கார்டர் ஸ்க்ரீனுக்கு மூவ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கார்டரோட ஃபுல் சவுண்டு எனக்கு வந்துடுது. ஓகேங்களா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சர்டன் பார்ஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாரும் 2 செகண்ட்ஸ் ஈக்குவலாக இருக்கும். ஸோ அதனால் நான் இங்கே சைடில் பார் கிளிக் பண்ணி எனக்கு வந்து பார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 பார்ஸ் நான் வச்சுக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம மேனுவலாக ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இந்த பார்ஸ் ஆட் பண்ணி ஆட்டோமேட்டிக் கொடுத்தீங்கன்னா இந்த பாட்டோட லென்த் எவ்வளோ இருக்கோ அந்த பாட்டோட லென்த் ஃபுல்லாகவே இது ஆட்டோமேட்டிக்காக பார் செட் ஆகிக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்போ யூஸ் பண்ணலாம் மாதிரி வச்சுக்கோங்களேன். நான் ஆல்ரெடி ஒரு ரிங்டோனை தான் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு அந்த பாட்டில் வந்து அந்த ரிங்டோன் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரணும். நான் அதில் எடிட் பண்ண தேவைன்றப்போ அவங்க ஆட்டோமேட்டிக் கொடுத்துக்கலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக கொடுத்தாலும் 45 செகண்ட்ஸ் இருந்தால் 45 செகண்ட்ஸ் அப்படியே வரப்போகுது, 30 செகண்ட்ஸ் தான் 30 செகண்ட்ஸ் அப்படியே வரப்போகுது. ஓகேங்களா, நான் வந்து ஃபுல் பாட்டை இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பாட்டை எடுத்திருக்கேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சர்டன் பார்ஸ் வந்து எனக்கு ஃபுல்லாக தேவையில்லை. அதனால் நான் பார்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். நான் வந்து 15 வச்சுக்கிறேன். 15ன்றப்போ நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு பாரும் 2 செகண்ட்ஸ் ஈக்குவலண்ட்டுங்க. அப்போ 15ன்றப்போ நீங்களே பார்த்துக்கோங்க 30 செகண்ட்ஸ் வந்து 30 செகண்ட்ஸ் ரிங்டோன் போதும். ஸோ அதனால் 30 செகண்ட்ஸ் 15 பார்ஸ் நான் செலக்ட் பண்ணி இப்படி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இங்கே 15 பார்ஸ் செலக்ட் ஆயிரும். நீங்கள் அது வந்து 30 செகண்ட்ஸ் ஈக்குவலண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா, இப்போ பாருங்கள், நான் ப்ளே பண்ணி பார்க்குறேன். எனக்கு அந்த சாங் வந்து நான் என்ன கிளாரிட்டியில் வச்சோம் அதே கிளாரிட்டியில் எனக்கு ப்ளே ஆகுது. ஓகேங்களா, இப்போ வந்து நான் இதில் எஃபர்ட்ஸ் எதுவுமே நான் சேஞ்ச் பண்ணல, ஜஸ்ட் அப்படியே வச்சுக்கிறேன். நான் இப்போ வந்து பாஸ் பண்ணிவிட்டேன். இப்போ பாஸ் ஆகிடுச்சு. என்டர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேருக்கு வந்து எனக்கு அந்த ஒரிஜினல் டியூன் மட்டும் இல்லாமல் கீழே சில டியூன்ஸ் நானே ஆட் பண்ணுவேன் அப்படின்றப்போ அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ப்ளஸ் சிம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். டவுனில் அந்த ப்ளஸ் சிம்பிள் ஆட் பண்ணி அவங்க வேறு ஏதாவது பாட்டு தான் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டைமில் வந்து மேலே இருக்க பாட்டும் ப்ளே ஆகும், கீழே இருக்க பாட்டும் ப்ளே ஆகும், ரெண்டும் கம்பைன் ஆகி ஒரே டியூனாக வந்திருக்கும். அதை அவங்க சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என் நம்பர் ஆஃப் டியூன்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆஸ் ஆஃப் நோ பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு டோனை வச்சு தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து எல்லாமே செட்டிங்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாட்டு நமக்கு வந்து 30 செகண்ட்ஸ் எடுத்தாச்சு. நான் இங்கே வந்து ஆல்ரெடி சொன்னால் லெஃப்ட் சைடில் இருக்க அந்த லைட் கார்னருக்கு அந்த டவுன் ஆரோ மார்க் கிளிக் பண்ண வச்சுக்கோங்களேன், மைக் சாங்ஸ்னு வருதுங்களா, இதில் நான் மைக் சாங்ஸ் கிளிக் பண்ணிவிட்டேன். கிளிக் பண்ணிவிட்டு முடிச்சோடனே எனக்கு பார்த்தீங்கன்னா சாங் 4 வந்து சேவ் ஆகிடுச்சு. இப்போது வந்து நம்ம என்ன பண்ணோன்னா, இப்போ நான் வந்து ரிங்டோன்ஸ் நான் செட் பண்ணியாச்சு, சேவ் ஆகிடுச்சு, அவ்வளோதாங்க. இப்போ சேவ் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம எந்த ஒரு பாத்துக்கும் நம்ம மூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இங்கேருந்து நம்ம டேரெக்டாகவே வந்து நம்ம ரிங்டோனாக செட் பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி செட் பண்ணலாம் வச்சுக்கோங்களேன், இப்படி ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஷேர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஆப்ஷன்ஸ் எனேபிள் ஆகும். ஒன்று வந்து சாங், ரிங்டோன், இன்னும் வந்து ப்ராஜெக்ட். ஸோ நான் வந்து ரிங்டோன் செலக்ட் பண்ணிக்கிறேன். ரிங்டோன் செலக்ட் பண்ண வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி வந்து 30 செகண்ட்ஸாக இருக்குது மேலே இருக்குது, உங்களுக்கு ஓகேவா அப்படின்றப்ப நம்ம கண்டினியூ கொடுத்துடலாம். கண்டினியூ வந்து வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு ஒரு நேம் கேட்கும், நீங்கள் எங்கெல்லாம் வச்சுக்கலாம். நான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் சும்மா ரீசன்ட் சாங்ஸ்லாம் ரீசன்ட் சாங்ஸ்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா, நான் ரீசன்ட் சாங்ஸ்னு வச்சுட்டு இப்போ வந்து எக்ஸ்போர்ட் தரேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரிங்டோன் வந்து எனக்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு, எக்ஸ்போர்ட்டிங் ஆஸ் ரிங்டோன் வந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து வெயிட் பண்ண வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ரிங்டோன் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இப்போயே வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். யூஸ் சவுண்டாஸ்னு இருக்குங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிங்டோனாக செட் பண்ணிக்கலாம், இல்லை மெசேஜாக செட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி பர்டிகுலர் ஒரு கான்டாக்ட்டுக்கு மட்டும் இவங்க வந்து எனக்கு கால் பண்ண மட்டும் எனக்கு இந்த டோன் வரணும், மற்ற யாருக்கும் தேவையில்லை, யூனிக்காக இருக்கணுன்றவங்க அந்த கான்டாக்ட்டுக்கு அவங்க அசைன் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ஸ்டாண்டர்ட் ரிங்டோன் உங்களுக்கு செலக்ட் பண்ணுறேன். ஸ்டாண்டர்ட் ரிங்டோன் செலக்ட் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே எனக்கு இப்போ எக்ஸ்போர்ட் பண்ண மியூசிக் எனக்கு ரிங்டோனாக செட் ஆகிருக்கும். ஸோ அதை நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணலாம்னு பார்த்து வச்சுக்கோங்களேன். நான் செட்டிங்ஸில் போய்ட்டு என்னோடய சவுண்ட்ஸ் அண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிங்டோனுக்குள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரீசன்ட் சாங்ஸும் செலக்ட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் வந்து கேட்கலாம், நீங்கள் ரீசன்ட் சாங்னு ஆட் பண்ணியிருக்கீங்க, இப்போ நீங்கள் கட் பண்ணி மியூசிக் தான் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கணும்னா நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செட் பண்ண அதே மியூசிக் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மியூசிக்கும் நான் செட் பண்ணி ஈஸியாக செட் பண்ணிட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் செட் பண்ணுறதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எனக்கு ஆடியோ ஃபைல் தேவைப்பட்டது. ஆடியோ ஃபைல் நம்ம வாட்ஸ்அப் வந்து யாரையாவது சென்ட் பண்ண சொல்லியிருக்கோம், அதை நம்ம வந்து லோக்கலில் சேவ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன், இந்த கரேஜ் பேண்ட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் தேவைப்பட்டது. ஸோ இந்த 2 அப்ளிகேஷன் மட்டும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் சிம்பிள் ஸ்டெப்ஸ், நான் ஒரு ஆடியோ ரெக்கார்டர்னு ஒரு செலக்ட் பண்ணேன், அப்புறம் ஒரு ஃபைலை இம்போர்ட் பண்ணிவிட்டு எனக்கு எஃபர்ட் என்ன தேவையோ சேவ் பண்ணிவிட்டு கிராப் பண்ணிவிட்டு எவ்வளோ செகண்ட் சேவ் பண்ணிவிட்டு நான் வந்து எக்ஸ்போர்ட் கொடுத்து சேவ் பண்ணிவிட்டேன். இவ்வளோ சிம்பிளாக முடியுது பார்த்தீங்களா. இப்போ வந்து ஐடியூன்ஸ் தேவையில்லை, கம்ப்யூட்டர் தேவையில்லை, மற்ற யாருக்கும் நம்ம ஹெல்ப் கேட்கவே தேவையில்லை. இந்த வீடியோ வச்சு நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். உங்களுக்கு அதே மாதிரி இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு டவுட், ஐஃபோன்ஸில் வேறு ஏதாவது டவுட் உங்களுக்கு ஏதாவது செட் பண்ணணும்னு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.